Hi friends, welcome to my channel Secret Superstar 28. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இன்றைக்கி பார்த்துக்கலாம். நம்ம திரும்பி ஒரு புது ரெசிபி எடுத்து வந்துட்டோம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கட்டும். பாருங்கள், இப்போ நான் புது ரெசிபி இதில் நிறைய வெரைட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், கொத்தமல்லி, பீஸ், இப்போ காலிஃப்ளவரு, இது வந்து பிரிஞ்சல், இது வந்து தோரப்பருப்பு, into the scene he described by creating an imaginary picture. ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிறோம். ஒரு டம்ளர் வந்து தோரப்பருப்பு எடுத்துக்கிறேன். இங்கே 3 தக்காளி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து தோரப்பருப்பு ஃபஸ்ட் நம்ம வேக வச்சுக்கலாம். ப்ரெஷரில் வச்சுருக்கிறேன். ஒரு 3-4 விஷயம் வச்சுருக்கேன். அதில் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கேஸில் வச்சுட்டோம். இங்கே வந்து இந்த பிரிஞ்சல் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு பாருங்கள். நீங்கள் இது மாதிரி ரவுண்டாக கூட வெட்டலாம், ஸ்கொயராக கூட வெட்டலாம். எவ்வளோ பிஞ்சியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பிஞ்சு பார்த்து வாங்கினா தான் இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா உள்ள விதை இருந்தால் வந்து அந்த டேஸ்ட்டே இருக்காது. நாக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இதாகும். பாருங்கள், இப்போ நான் வந்து இதில் 1/2 ஸ்பூன் டர்மரிக் பவுடர் போட்டேன். அப்புறம் 1/2 ஸ்பூன் சால்ட்டு, அப்புறம் வந்து 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக சர்க்கரை. 1/2 ஸ்பூன் போடல, நான் கொஞ்சமாக சர்க்கரை போட்டுருக்கேன். நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் அப்படி வச்சுருவோம். இப்போ நான் வாழைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வீட்டில் இருந்தது வாழைக்காய். அந்த வாழைக்காய் வந்து 3 இருந்தது. அந்த 3 வந்து இது மாதிரி மெலிசாக ரவுண்டாக நான் உடிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துருக்குறேன். அதில் வந்து 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து சால்ட்டு, மிளகாத்தூள், அதில் 1/2 ஸ்பூன். அதில் எப்படி போட்டால் அதே மாதிரி இதில். ஆனால் இதில் வந்து சுகர் வந்து போட மாட்டேன். பிரிஞ்சலில் வந்து சுகர் போகிற காரணம் வந்து இந்த கலர் மாறத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறது இல்லை. பாருங்கள், அதனால் மிக்ஸ் ஆகிட்டேன்னா இப்படி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் சாஃப்டாக ஆயிடும். திரும்பி நீங்கள் ஃப்ரை பண்ணணும், கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிடும். திரும்பி ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படி ஆறிட்டேன்னா திரும்பி சாஃப்ட் ஆகிடும். ஆனால் சாப்பிட்றதுக்கு இந்த பிரிஞ்சல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு சூடாகிடுச்சு. கடையில் எண்ணெய் ஊற்றிட்டு கடை நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய். இப்போ நம்ம வந்து இந்த வாழைக்காய் ஃப்ரை முதல்ல பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா அது லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பார்த்துட்டே இருங்க, ஸ்கிப் பண்ணாத வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் என்ன தான் செய்ய போகிறேன்னு. வாழைக்காய் நல்லா ஃப்ரை ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க வந்து வாழைக்காய் சாப்பிட்றதில்லை அப்படி இது பண்ணால் கூட நீங்கள் உடம்பு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது வாழைக்காய் நீங்கள் ஃப்ரை பண்ணி கண்டிப்பாக கொடுங்க பசங்களுக்கு. வாழைக்காய் சாப்பிட்டா நிறைய ஐரன் சேரும். ஸோ நம்ம பசங்க நிறைய டைமு கூட்டு அதெல்லாம் வச்சா இது பண்ணால் வேறு மாதிரி பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் நார்மல் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் டைமில் கொடுத்தா கூட அவங்க சாப்பிடுவாங்க. பாருங்கள், திரும்பி அதே கடையில் வந்து அதே எண்ணெயில் நம்ம இப்போ வந்து இந்த பிரிஞ்சல் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். பாருங்கள், இந்த பக்கம் ப்ரெஷரில் நான் வந்து அந்த தோரப்பருப்பு வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம சமைக்க போனால் நம்மளுக்கு ஒரு ஹவர் கூட ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வகை சமைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோரப்பருப்பு வெந்துடுச்சு. அதிலே நம்மளுக்கு அந்த 1 டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு கழுவிட்டு வச்சுருந்தோம். அந்த அரிசி வந்து அதிலே நம்ம ஆட் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு அதை மூடிட்டு திரும்ப ஒரு விசில் நம்ம இது பண்ணுவோம். இப்போ அதில் வந்து அந்த பீஸ் பார்த்திங்கன்னா அதுதான் ஆட் பண்ண போகிறேன். பீஸ் வந்து நான் ஃப்ரோசன் பீஸ் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்,
நார்மல் பீஸ் தான் எடுத்துருக்குறேன் ஃப்ரெஷ்ஷாகவே. அது ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதனால் அது இதாகிடுச்சு. நான் நல்லா உரிச்சிட்டு வச்சுருந்தேன் தோலெல்லாம். அந்த ப்ரெஷரில் இப்போ வந்து ஒரு விசில் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உருளைக்கிழங்குல கூட மஞ்சள் உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு வச்சுருந்தோம். ஹாஃப் ஸ்பூன் இந்த பொட்டேட்டோ எல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டவுட்டாக தானே இருக்குது, என்ன தான் பண்ண போகிறேன், எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். பார்த்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வின்டர் சீசனுக்கு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா ஆலும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கோல்ட் ஆகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால சவுண்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. It helps the speaker lead his audience into the scene he described. இனிமேல் நம்ம By creating காலிஃப்ளவர் an கூட அதே imaginary மாதிரி picture. சால்ட்டு Usually it's டர்மரிக் something பவுடர் that போட்டு மிக்ஸ் moves. பண்ணி வச்சுருக்கு. இப்போ நம்ம காலிஃப்ளவர் கூட ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். இன்னும் நம்ம இது மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனியன் அப்புறம் தக்காளி, 2 தக்காளி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், 2 ஆனியன் போட்டிருக்கிறேன். அது மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணிட்டு எடுத்துருவோம். அதுதான் போட போகிறோம். மீதி எல்லாம் நம்ம பவுடர் மசாலா தான் யூஸ் பண்ண போகிறோம். காலிஃப்ளவர் கூட ஃப்ரை வந்துச்சு பாருங்கள். நான் வின்டர் ஒரு ரெசிபி ஒன்று செஞ்சு உங்களுக்கு காட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் தெரியும். இது கொஞ்சம் ஜீரகு, ஹாஃப் ஸ்பூன் ஜீரகு, 1 காஞ்சி மிளகா, 1 வந்து பிரிஞ்சி இலை, தேஸ்பத்தா எடுத்துக்கினேன். நல்லா வதங்கி வரணும். ஆனியன் எனக்கு கட் பண்ணிட்டு நான் வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு க்ரீன் சில்லி ஆனியன், இது நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணலாம். இது வேஸ்ட் ஆகிடும் சொல்லி தான் நான் போட்டேன். இது போடலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இது ஸ்கிப் கூட பண்ணிடலாம். நீங்கள் டைரெக்ட்லி எல்லாம் பேஸ்ட்டு போட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். எனக்கு இருந்தது சொல்லி தான் நான் இப்போ போட்டேன். இதில் போடுறதுக்கு தேவையில்லை. இதில் ஆல்ரெடி நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பேஸ்ட் இப்போ இதில் ஆட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி உங்களுக்கு போடுறதுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். Usually it's something that moves. இது வந்து பேஸ்ட் நான் போட்டது வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது ஆனியன் அப்புறம் வந்து அந்த டொமேட்டோ. இதில் வந்து 2 ஸ்பூன் தனியா, டர்மரிக் பவுடர் 1 ஸ்பூன், மிளகா பவுடர் 1 ஸ்பூன், சால்ட் 1 ஸ்பூன், கரம் மசாலா பவுடர் ½ ஸ்பூன். வேறு எக்ஸ்ட்ரா ஏதோ மசாலாவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் சாப்பிட்றதுக்கு பார்ப்பீங்க, நீங்கள் ஆலும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 1 கிளாஸ் போட்டுருக்குறேன். உங்களுக்கு ஃபேமிலி சின்னதாக இருந்தால் நீங்கள் ½ கிளாஸ் கூட போட்டுட்டு செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது. நான் அவ்வளோ வெரைட்டி பண்ணியிருக்கேன். நீங்கள் வெறும் இந்த நான் எது லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுற அந்த சாதம் மட்டும் நீங்கள் அப்படி செய்யுங்க, பாருங்கள். செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செஞ்சால் தான் தெரியும் இது எப்படி டேஸ்ட், அது எப்படி டேஸ்ட்டுன்னு. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன்.
நம்ம காலிஃப்ளவர் பொட்டேட்டோ எல்லாம் ஆட் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது ஆல்ரெடி எல்லாம் ஃப்ரை தானே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நம்ம கொஞ்சம் லேட்டாகவே ஆட் பண்ணோம், இல்லைன்னா காலிஃப்ளவர் வந்து தெரியாது, எல்லாம் குழஞ்சி போயிடும். ஸோ அதனால் மசாலா நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம இது போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் வேக வச்சுருந்தேன் நல்லா. இது வந்து அந்த கொத்தமல்லி சட்னி பண்ணுறதுக்கு நான் வந்து கொத்தமல்லி, 1 தக்காளி, இது கொஞ்சம் புளி, கொஞ்சம் பூண்டு, 3 பச்சை மிளகா வந்து 2 ரெட்டு 1 க்ரீனு, அது வந்து இதில் ஆட் பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ப்ரீவியஸ் வீடியோவில் கூட வெறும் கொத்தமல்லி சட்னி கூட நான் கிளியராக காட்டியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதில் உங்களுக்கு புரியலன்னா கூட அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஆனால் சேம் ப்ராசஸ் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த புளி ரொம்ப பேர் சாப்பிட்லன்னா நீங்கள் ஒரு லெமன் கூட கட் பண்ணி பிரிஞ்சு விடலாம். ஆனால் புளி டேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கொஞ்சம் ஜாஸ்தி டேஸ்ட்டாக இருக்குது. சால்ட் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்பீங்க அந்த சால்ட்டு கம்மி ஜாஸ்தி, அது உங்கள் டேஸ்ட் பார்க்குற நீங்கள் இது பண்ணிக்கோங்க. காரம் கூட நீங்கள் கம்மி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் காரம் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த சட்னி ஐட்டம்லலாம் கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாதம் வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம இந்த குழம்பு கூட ரெடி ஆயிடுச்சு. காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, அது மசாலாலாம் போட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் தான் ஆட் பண்ண போகிறோம். வந்து அந்த கடாயில் நம்ம தண்ணி ஊற்றி ஒரு கொதிக்க வச்சு அந்த தண்ணி அப்புறம் தான் ஊற்றணும். இதில் பச்சை தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மசாலா நம்ம ஃப்ரை பண்ண பார்த்திங்கன்னா அந்த மசாலா தண்ணி, அந்த மசாலா ஆல்ரெடி கடாயிலே ஒட்டி தான் இருக்கும். அதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவை நீங்கள் அதை பார்த்துட்டு அதில் ஊற்றி அப்புறம் ஒரு கொதிச்சோடனே அந்த தண்ணி தான் இதில் ஆட் பண்ணிடணும். இது கேஸை ஆன் பண்ணி இது கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க வச்சு அந்த மசாலா கூட அந்த ரைஸு டால் எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்துடும். ஆல்ரெடி எல்லாத்துல நம்ம சால்ட் போட்டிருந்தோம், அதனால் நம்ம சால்ட்டு வந்து பார்த்துட்டு தான் போடணும். எனக்கு கம்மி இருந்தது, அதனால் திரும்பி நம்ம ஒரு ஸ்பூன் சால்ட் போட்டேன். கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டேன். இது நீங்கள் இந்த மாதிரி அலுமினியம் பாத்திரத்தில் தான் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஸ்டீலில் பண்ணால் தீர்த்துக்கு நம்ம வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால தான் இது வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் நான் வந்து 5 லிட்டர் ப்ரெஷர் குக்கர் எனக்கு இருக்குது, அதில் தான் நான் பண்ணுறேன். கொஞ்சம் மேலே நெய் ஊற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நெய் ஊற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ் மேலேருந்து. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணலாம், ஆனால் ஊற்றுனா நல்லா டேஸ்ட்டு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகி வந்துடுச்சு. இப்போ நான் சர்வ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நான் சொல்கிறேன் இதுக்கு பேர் என்ன. இது வந்து தமிழில் நீங்கள் சொல்லுவீங்க வந்து சாம்பார் சாதம். புளி இல்லாத, கத்திரிக்காய் அந்த காயெல்லாம் இல்லாத வின்டர் காய் வச்சு இது சாம்பார் சாதம், புளி இல்லாத. அப்புறம் வந்து இது பெங்காலி ஸ்டைலில் சொல்லுவாங்க வந்து கிச்சடி. அதில் பக்கத்தில் நான் இது சர்வ் பண்ணி கிச்சடி உங்களுக்கு சர்வ் பண்ணி காட்டினேன். அது வந்து வச்சது நான் வந்து மேங்கோ ஸ்வீட் சட்னி. இது வந்து அந்த வாழைக்காய் ஃப்ரை. அப்புறம் வந்து இது வந்து பிரிஞ்சல் ஃப்ரை. இது வந்து நான் வந்து
கண்டிப்பாக என் ரெசிபி எப்படி இருக்குது, பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு, சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். ஸ்கிப் பண்ணாத வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். திரும்பி வந்துடுறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.